ஊக்கம் உடைமை. உடையர் எனப்படுவது ஊக்கம். அஃதிலார் உடையது உடையரோ மற்று. உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம். ஒரு வந்தம் கைத்து உடையார் ஆக்கம் அதர்வினாய் செல்லும். அசைவிலா ஊக்கம் உடையானுழை. வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. சிதை விடத்து ஒல்கார் உறவோர் உதயம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிரே. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் சேருக்கு. பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறும் புலிதாக்குறின். உரம் ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரம் மக்கள் ஆதலே வேறு. ஊக்கமே ஒருவர்க்கு உடைமையாகும், மற்ற உடைமைகளால் பயனில்லை. ஊக்கமே நிலைத்த உடைமை, மற்ற பொருளுடைமைகள் மறையக்கூடியவை. நிலைத்த ஊக்கத்தை உடையவர் செல்வமிழப்பினும் அது குறித்து வருந்த மாட்டார். அயரா ஊக்கம் உடையவனிடத்து செல்வம் தானே வழி கேட்டுக்கொண்டு தேடி அடையும். நீரின் அளவே நீர்மலர் தண்டின் உயர்ச்சி, அதுபோல முயற்சியின் அளவே மாந்தரின் வாழ்வு. உயர்ச்சியையே கருதுவர் முயற்சி உடையார், தவறினும் பிறரால் போற்றப்படுவார். அம்புகள் தாக்கினும் யானை பெருமிதம் விடாது, முயற்சியுடையார் துன்பத்தால் துவழ்வதில்லை. ஊக்கம் இல்லாதவர் கொடைகுணம் உடையேம் என்னும் பெருமிதம் அடைய முடியாது. கொம்பன் யானையும் புலிக்கு அஞ்சும், ஊக்கம் உடையவர் முன் பொருளாளியும் அழிவர். ஊக்கம் மிகுதியே ஒருவர்க்கு சிறந்த அறிவாகும், மற்றவர் மறங்களாம்.